ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். நீங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் ரிங்டோன் டெவலப்மெண்ட் எப்படி செட் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து இப்போ ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகிறேன். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனோன்னா மாப்கப் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இந்த ஆப் வந்து நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணாலும் ஓப்பன் கொடுத்துறேன். ஸோ ஓப்பன் ஆன மேலே சர்ச் ரிங்டோன்ஸ் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ரிங்டோன்ஸை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கேஜிஎஃப் மான்ஸ்டர் தமிழ் அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி சர்ச் கொடுக்குறேன். சர்ச் பண்ணா நிறைய ரிங்டோன்ஸ் வந்து அங்கே உங்களுக்கு பிடிச்சதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து கீழே ஒரு ஆரோ மார்க் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டவுன்லோட் செட்டஸ் ரிங்டோன் இருக்கும். நான் செட்டஸ் ரிங்டோன் கொடுக்குறேன். ரிங்டோன் செட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு காமிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.